Welcome to the Musical Musings series of episodes. The difference between ordinary and extraordinary is practice. And senior musicians were extraordinary because of this reason. Learning and understanding the musical journey that the senior musicians have gone through. Not only journey, but also concert experiences, musical aspects that they loved the most, manodharma aspects that they loved, and the musical knowledge that they gained all these years. It always inspires and motivates the current and the future generation. And one such senior musician belonging to a very rich tutelage, rich renowned school of music, is Dr. M.S. Ramanathan. Dr. M.S. Ramanathan is one of the top musicians of Australia, senior disciple of KVN, Palghat KVN Aranaswamy, a proud custodian of traditional classicism of Carnatic music, who has also developed his own style of Saukhyam. Dr. M.S. Ramanathan is also a founder of a Carnatic music organization called Sydney Music Circle. So that's an important point. So when you are singing, you should be relaxed or happier when anybody is singing. So it permeates, you are permeating that happiness to everybody when you are singing. It may not be freedom to others. May be restrictive to them. So namba restriction pannave ipdi ipda kanse iduva paadra bore adichu pochu appdi solradhukku iruka. So it's a sort of a variable, two variables are present. Carnatic music porutha varaikkum endha alavukku freedom allowed nu neenga nenikireenga? I think there is no limitations to whatever you want to do. See, that is what Carnatic music is. See, whether you sing a song, whether you sing aalapana, ragam paadra, you can do anything. See, that is what it is. Within your own presentation, you can do anything. There is no limitations. அந்த இதுக்குள்ள இருக்கணும். அது ஒண்டி தான் வர. இப்போ நீ சங்கராபரணம் பாடிருக்கு, சங்கராபரணம் தான் பாடி ஆகணும். அதுக்காக நீ வேற ஒன்றும் பாட முடியாது. மேபி நீ இது பண்ணி ஸ்ருதி பேதம் இல்லை அது பண்ணா தட் இஸ் டிஃப்ரெண்ட். ஸோ வேத பேதம் ஸ்ருதி பேதம் ஏதாவது பண்ணினேன்னா தட் இஸ் டிஃப்ரெண்ட். தட் இஸ் டிஃப்ரெண்ட். கமகம் பிரிஹா, அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன். Of course, கமகம், your school is famous for கமகம்ஸ். பிரிஹா பத்தி உங்களோட ஒப்பீனியன்? Maybe I'm one-sided. Okay, then no need to. Briga, angrathu naam, I don't hate Briga, I appreciate them. I am amazed how they produce the thing. Enak theriyadhu and the technique eppadi nuttu. Maybe somebody was saying the other day, the pallu, yo pallu la mele vechinda Briga varum nu solli sonna thanga theriyala, I haven't tried it. Gamakam, of course, I'm quite happy with Gamakam, you know. Arohanam avarohanam, adha pathi ungaloda opinion enna? Because a lot of ragas nama prayogathila maarum, arohanam avarohanam nu irukum, ana prayogangala paathra mukkiyama rakti raga. Example begada liya daavde ana nee da irukku, right? But I mean, your question of freedom is answered here. Somebody, you know, somebody must have thought, Occasional so-called mistakes is allowed.
ஓகே அந்த காலத்து மியூசிஷியன்ஸ் அதாவது பாஸ்ட் மியூசிஷியன்ஸ்ல யார ரொம்ப பிடிக்கும் என்ன ஆஸ்பெக்ட் பிடிக்கும் மேல் ஃபெமில எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபெமில பார்த்தா பட்டமாள் ஏ அப்புறம் வந்து பிருந்தா ரெண்டாவது என்ன பிடிக்கும் பட்டமாளுடைய ஸ்டைல் பிடிக்கும் எனக்கு அது ஒரு சரவ கனமான ஸ்டைல் கனம் வேர் யூ ப்ரொடியூஸ் த ஹோல் அந்த வேர்டினுடைய மீனிங் அப்ரிஷியேட் பண்ணி பாடுற மாதிரி இருக்கும் அது ஒண்ணு நான் சொல்றது கெவின் ஸ்டார்க்கு முன்னாடி நான் சொல்றேன் கெவின் ஸ்டார்க்கு அப்புறம் கனம்னா ஒரு சரப த நாலெட் விச் இஸ் பேஸ்ட் ஆன் தாளம் லயம் ஐ மீன் லயம் ராகம் பாவம் மூணையும் பேஸ் பண்ணி இருக்கிறது தான் கனம் கனமா பாடுறான்னு சொன்னா இட் மீன்ஸ் தே நோ த ரிதம் பார்ட் ஆஃப் இட் த பாவம் பார்ட் ஆஃப் இட் மோஸ்ட்லி பாவம் சேல் பாவம் ஒரு 60% வச்சுக்கோ ஏன் 20% வந்து லயம் 20% வந்து ராகம் அப்படி வச்சிருந்தேன்னா தட் இஸ் கனம் அந்த மாதிரி இருக்கிறது தான் கனம் நிறைய ராகத்தை மாத்திரம் பாடிட்டு வந்தா இவனுடைய அதர் போர்ஷன்ஸ் ஆர் லெஸ் நீ பாட்டு 100% இருக்கிறதுல ஒரு லிமிடேஷன்ல ராகம் ராகம் நிறைய இருந்ததுன்னு வச்சுக்கோ ஏன் ஸ்வரப்பிரயோகம் ராகம் இருந்தது கீர்த்தனையினுடைய பிரசன்டேஷன் வந்து லூஸ் இட்ஸ் பியூட்டி ஆமா அது வந்து எனக்கு அப்ரிஷியபிளா தோணல அப்படி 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 நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தா அந்த ஃபீமேல் ஆர்டிஸ்ட் அப்போ அப்போ வந்து நான் அதனால I would say a tick big tick to Pattamal in that respect because avaru sort of oru idu kondruvaga andha oru nee ketta enna eppadi indha audience ku oru idu eppadi kondruvaanu ottu rakti bhavam adha appadi dhaan avadhaan kondruvu very good see enak enna porthu varaikum enna porthu varaikum enna na kekkuren uncle oru opinion da na kekkuren அப்புறம் வந்து இன்னொன்னு எனக்கு கேட்டா மென் மென் ஆர்டிஸ்ட்ல பாத்தேன்னா அரியக்குடி அப்கோர்ஸ் மற்றபடி எனக்கு ஐ குட் திங்க் ஆஃப் எனிபடி எல்ஸ் அப்புறம் லேட்டர் ஆன் பாத்தேன்னா ராம்நாத் கிருஷ்ணன் கேவியன் அதுக்கப்புறம் நான் வேற யாரையும் நான் நினைக்கல அந்த ஃபீமேல் குரூப்ல அந்த எந்த ஏஜ் குரூப்ல பார்த்தேன்னா கேவியன் ராம்நாத் கிருஷ்ணன் குரூப்ல பார்த்தேன்னா என்ன எனக்கு அவ்வளவா அவ்வளவு இம்ப்ரெசிவா எனக்கு யாரும் படலை ஒரு தரம் கேவியன் பாட்டை கேட்டப்புறம் கல்யாண்ராமன் பியாண்ட் அவர் நமக்கு அந்த லெவல் ஏற மாட்டேங்கிறது அதனாலதான் நமக்கு அவ்வளவு பேர் மெனி பீப்புள் கான்ட் அப்ரிசியேட் இஸ் மியூசிக் இஸ் பிகாஸ் நம்ம லெவல் சோ புவர் அந்த லெவல்ல போய் அப்ரிஷியேட் பண்ணினா கல்யாண ராமன் இஸ் சப்போஸ் இஸ் மாஸ்டர்லி மாஸ்டர் இஸ் ரியலி மாஸ்டர் அப்புறம் அங்கிள் எஸ்எம்சி பத்தி சொல்லுங்க ஃபியூச்சர் ஆஃப் எஸ்எம்சி என்ன நீ இங்க எதிர்பார்க்கிறீங்க நான் மீன் அப்கோர்ஸ் ஃபியூச்சர் ஆஃப் எஸ்எம்சி பார்த்தேனா ஒரு சரவ இது ஏதோ ஓடி இருக்கு இத்தனை வருஷமா which is see and when you were there when we presented that சுந்தரகாண்டம் it was remarkable production ellarum involve panni panna mudinja oru production adu which I you know put so much effort in that it came out really well first attempt and nicely appreciated happened ipo coming to present situation paathena of course leave this COVID situation before that இது இம்ப்ரூவ் ஆகுதாங்கிற க்வெஸ்சன் சம்டைம்ஸ் எனக்கு வருது வெதர் இட் இஸ் கோயிங் இன் த ரைட் டிரெக்ஷன் பட் யூனோ ஐ தாட் ஆஃப் யூனோ தெர் இஸ் அ பிட் ஆஃப் அ தாட் வேர் வி குட் ஹேவ் சம் கண்டக்ட் சம் சார் அவன் எக்ஸாம்ஸ் அண்ட் திங்ஸ் லைக் தட் அப்படிங்கிறத பத்தி நினைச்சுட்டு இருந்தோம் அது இன்னும் இருக்கு இந்த தாட் இஸ் வெதர் தட் வில் கிவ் அஸ் சார் அவன் அஃபிலியேஷன் வித் சம் யூனிவர்சிட்டி ஆர் சம்திங் ஸோ தட் பீப்புள் வில் கெட் சம் பெனிஃபிட் லைக் தட் இஸ் வாட் ஐ அம் திங்கிங் எனிவே எடுத்து வரலாம் ஒன்னு
I like the way in which the raga development is there. Raga development, I appreciate it very well. When I was young, practice of music, I just wanted to add up. That is where I put in a lot of effort in using the technique in which the Hindustani music musicians do. That is, kuda mantra style kathaal vada irundhu practice pandrathu. Correct. That gives you a range in your voice much wider than tarasa ibai kathaal ellam solva agara sadhana panna nee enna hechu sthaye practice pannu adu untadu adu. That is a wrong way of this thing. Correct. That is where I found the Hindustani music nudaya way in which they develop the raga helps in the breath control one. Really good in their way of presenting. Eppadi ava pandrangaradhu, I mean, I've not learned it from anybody, but just observing it, I found that is the best way to breathe out. When you are doing the breathing, the in between the moochu ulla irukkuradhe theriyama paadra ava. Correct. Am I right? Correct. Appuram accompanying musicians pathi ungalaudaiya view and what do you expect? If you can detail on that. Should not be a sort of a hindrance, first of all. Mm-hmm. Accompanying artist is meant to be accompanying us. So, accompanying artist in definition is more a supportive category where he sits along and gives us the sort of gives little more option for creativity. அதே மாதிரிதான் மிருதங்கமும். மிருதங்கம் சுட் பி அவர் பாட்டுக்கு வாசிக்கூடாது, அவர் நம்மளோட சேர்த்து வாசிக்கணும், நம்ம பாட்டுக்கு வாசிக்கணும். சில பேர் வந்து சர்வலகுவா வாசிச்சா பிரிஃபர் பண்ணுவா, சில பேர் கொஞ்சம் கணக்கெல்லாம் காமிச்சா பரவாயில்ல மிருதங்கத்துல. நீங்க என்ன பிரிஃபர் பண்ணுவீங்க? எஸ்பெஷலி சாப்புத்தாளம் பாடுறச்சே அவளுக்கு வந்து மிகவும் சவுக்கு காலத்துல பாடணும்னா அவ வாசிதான் ஆகணும். நிறைய வெரைட்டி இல்லைன்னா நான் கேட்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். கரெக்ட். சோ நன்னா தான் இருக்கும். அது மாதிரி success of a performer at the end, success of a performer depends on three things. One is the confidence and the knowledge and the presentation. So confidence is eppadi varudhu, the way in which you prepare yourself for a concert, definitely. So preparation is needed. So that all poi paadumbodhu konjam sramama tha irukum. Unless you are KVNR, unless you are Ramnath Krishna, it's difficult. So, aduk nariya, you have to sit down, idu paadna. Sorry, adu modhal aathla vandu paadi paathundu, inda raagathukku appuram andha raagam vandha nanna iruka kekkuradhukku. Adellam gives you more confidence. So, knowledge is of course, andha keerthana paadrathukku unakku vandu oru thagudhi iruka, onnu. Are you presenting the keerthana in the way in which it should be done? ரெண்டு, உங்க வாத்தியார் சொல்லி கொடுத்தது தவிர வேற மாதிரி பண்ணா பாத்தீங்களா, நான் சொல்லல, அதை பத்தி சொல்ல. பேசிக்கா அந்த கீர்த்தனை எப்படி ப்ரெசென்ட் பண்ணமோ அந்த மாதிரி நீ பண்றியா, ஒண்ணு. அது உனக்கு கான்பிடன்ஸ் இருக்கா, அந்த நாலேஜ் இருக்கா, அதுக்கு ராகம் பாடுறதுக்கு உன்னால முடியுமா, அது அந்த ராகம் பாடக்கூடாத ராகமா இருந்தா வாட் யூ டூ இஸ் பாட முடியாத ராகமா இருந்தா யூ ஜஸ்ட் அட்லீஸ்ட் ப்ரெசென்ட் த கீர்த்தனை, தட் ஷுட் பி ஆன் இஃப் யூ வாண்ட் டு டு தட். அந்த கீர்த்தனை உனக்கு பிடிச்ச, அதோட இன்னொரு தேர்ட் திங், இம்பார்ட்டன்ட் திங் இஸ் அந்த அன்னன்னைக்கு உனக்கு என்ன மூடுல அவனுக்கு பாடக்கூடிய பாட்டு இருந்ததுன்னா தான் நன்னா இருக்கும், இல்லைன்னா பாட்டு நன்னா இருக்காது. சோ அது ஒண்ணு. அப்புறம் என்ன சொன்ன, இன்னொன்னு அதை பிளான் பண்ணிட்டேன் மாத்த முடியாதுங்கிறது கொஸ்டின் கிடையாது. பட் நீ வந்து அடுத்த கச்சேரி எப்போ இருக்கும் உனக்கு, யூ வில் பி ஸ்டில் ஒர்க்கிங் ஆன் யுவர் பிரெயின், இந்த மாதிரிதான் வரப்போறது இல்லையா. நீ ஏன் யோஜனை பண்ணிட்டு பாரு, கான்செர்ட்டுக்கு முன்னாடி மாத்திரம் நம்ம திங்க் பண்றது இல்ல. இதுக்கு இவ சொல்லுவா, நான் மனசுல இதே நினைச்சுட்டு இருக்கேன் நீங்க பாட்டுக்க அப்படின்னு.
கச்சேரி இன்னும் 1 hourல இருக்குன்னா how do you feel? I don't feel it any different. எனக்கு ஒண்ணு டிஃபரெண்டா இருக்காது. முன்னெல்லாம் இருந்திருக்கலாம் ஒரு விட யங்ஸ்டரா இருக்கச்சே, பட் இப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. இட் காட் யூஸ் டு இட். எனக்கு இந்த பிளேஸ்னுடைய ஆம்பியன்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஐ ஃபர்காட் டு மென்ஷன் தட் டு யூ. ஒரு ஆம்பியன்ஸ் வேண்டிருக்கு. வென் யூ ஆர் கோயிங் அண்ட் சிட்டிங் அண்ட் சிங்கிங் எனிவே, இப்ப ராமகிருஷ்ணா மட்டில் போய் உட்கார்ந்து பார்த்தேன்னா அந்த ஆம்பியன்ஸ் இஸ் டிஃபரன்ஸ் டு இஃப் யூ கோ அண்ட் சிட் இன் ஃபார் எக்ஸாம்பிள் எங்கேயாவது ஒரு என்ன சொல்றது எங்க சொல்றது வேற இடம் இடம் வச்சுக்கோ ஏன் லைக் வேர் தெர் இஸ் நோ சர்வ ஒரு ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன் இல்லாத இடம்னு வச்சுக்கோ. எல்லா இடத்துல நம்ம ஒரு ஹால்ல தான் பண்றோம். புது ஹாலா இருந்தா கூட சொல்றேன் நான், அது ஒரு அவங்க எக்கோவா இருந்ததுன்னா உனக்கு வந்து ஸ்டேஜ்ல வந்து நீ திரும்பி கேக்குறதுக்கு 100 times வரும். அந்த மாதிரி இருக்க ஆம்பியன்ஸ்ல பாடுறது கஷ்டம் தான் இருக்கும். எனக்கு யூ டோன்ட் நோ வாட் யூ ஆர் சிங்கிங் கரெக்ட்லி ஆர் நாட். எனக்கு டூ மச் ஆஃப் இந்த எக்கோயிங் இருந்தா கஷ்டம். அதான் அதுக்குதான் ஆம்பியன்ஸ் சொன்னேன். கரெக்ட், தட் இஸ் வித் மேக்ஸஸ். அப்புறம் அங்கிள், இப்போ நான் என்னோட குரு கிட்ட கத்துன்றது என்னோட என்னெல்லாம் குரு கிட்ட நான் கத்துட்டேனோ அதெல்லாம் இருக்கு. பட் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறமா நம்ம வந்து இன்னும் நிறைய மற்ற கீர்த்தனங்கள்லாம் கேட்கறோம், அப்படியே நம்ம எவால்வ் ஆறோம். மெஜாரிட்டி ஆஃப் ஆர் ஜேர்னில நம்ம கத்துட்டோம் முக்கியமான உருப்படிகளை, பட் அதுக்கப்புறமா கேட்டு கேள்வி ஞானம் அதெல்லாம். பட் இந்த காலத்து அப்படிதான், டெஃபினெட்லி நீங்க எல்லாமே குருகுலத்துல இருந்தோம். பட் இந்த காலத்துல அப்படி இல்ல. போறா எல்லா சோர்ஸ்ல இருந்து கேக்குறா, யூனோ. அப்போ ஒரு பாடாந்தரம்ங்கிற ஒரு விஷயம் அது இல்ல. இப்போ பாடாந்தரம் இல்ல இல்லையா, எனக்கு எல்லாம் மிக்சரா ஆயிடுச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இட்ஸ் எ சார் ஆஃப் அவியல் பிரசன்டேஷனா தான் இருக்கு. பட் அவியல் இஸ் டேஸ்டி மைண்ட் யூ. ஓகே, பட் அது another thing is இந்த பாணிங்கிறது எப்படி வருதுன்னா, அகைன் இந்த ஹேபிட்னால தான் வருது. எப்படி வருது? கேட்டு கேட்டு தானே வருது. இப்படிதான் வருது, இப்படிதான் பிரசன்ட் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் உங்களுக்கு இந்த இப்போ வர்ணத்துல இருந்து தில்லானா வரைக்கும் வர்ணம் கீர்த்தனம் எல்லாம் இருக்கு. இது எல்லாத்துலயும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எது, பிடிச்சது எது? ராகம், நரவல், ஸ்வரம், பல்லவி, தானம், வர்ணம், தில்லானா, பதம், ஜாவளி, விருத்தம், ஸ்லோகம், இது எல்லாத்துல எது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு? I mean, ragam presentation I like, of course. I like ragam presentation. Of course, kirtana presentation, the way in which you, you know, with knowing the meaning and presenting, as I told you, is good. Adhu particular ah therinjindu paadnena nanna than adu kekkuradhu. Adhu I like it. Of course, மற்றெல்லாம் ஜென்ரலா பிடிக்கும், ஒன்றும் பர்டிகுலரா ஸ்பெஷலா பிடிக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாம் நல்லா இருக்கும். எந்த ராகம் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு? அப்படிதான் Thank you. Look, students வந்து இப்பெல்லாம் மாறிந்து வருது. முன்ன மாதிரி கிடையாது. அதனால இருந்தது எப்படி எல்லாம் இருக்கு, எப்படி எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? எப்படி இருந்ததுன்னா, நான் என்னுடைய ஸ்டூடண்ட் காட் தட் தேஸ் தான் நான் சொல்ல முடியும். We listen, we அத சிரவணம் பண்ணிட்டு மனனம் பண்ணிட்டு போ வரச்சிய நினைச்சுட்டு அதை அப்சர்வ் பண்ணிட்டு அதை திருப்பி மனசுலயே போயிட்டு இருக்கோம். நான் எங்க ட்ரிப்ளிகேன் இது சான்ஸ்கிரிட் காலேஜ் போய் ராகவராவாத்ல இருந்து பஸ்ல திரும்பி வரச்சேன், அதே நினைச்சிட்டு இருப்பேன். நீ சொல்லி கொடுத்தா அது மிஸ் பண்ணிடுவேன். பட் அது வந்து இப்போ ஐ ஃபீல் இட் இஸ் டேக்கன் ஓவர் பை ரெக்கார்டிங். சோ ஐம் ஜஸ்ட் கிவிங் இன் த கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸ். ஐ வாஸ் எ ஸ்டூடண்ட் அண்ட் வாட் இட் இஸ் நவ். சரௌண்டிங்ஸ் ஆர் டிஃபரெண்ட் பிகாஸ் தி எக்ஸ்போஷர் இஸ் டிஃபரெண்ட் எல்லாம். பட் ஸ்டில் the way in which you learn is doesn't change. You know, your brain absorbs the same way. So absorb பண்ணிட்டு practice பண்ணிட்டு திரும்பி present பண்றது easier. See, because நீ மனனம் பண்ணினா அது வந்து மனசுல நின்னுடுது. அடுத்த கிளாஸ் போது you can present without looking at the book.
ஒரு நீங்க இந்த கிளாஸ் உங்களுக்கு வாரத்துல இந்த ஸ்கூல்ல இருக்கச்சே வாரத்துல மூணு நாள் கிளாஸ் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து யூ ஜஸ்ட் லேர்ன் இட் யூ ஜஸ்ட் மெமரைஸ் இட் அண்ட் தென் யூ ஆர் ஏபிள் டு கிவ் இட் பேக் மெமரைசேஷன்ங்கிறது இப்ப இல்ல ஜாஸ்தி இல்ல பிகாஸ் தென் எல்லாரும் புக்கு தான் பாடுறாங்க வெஸ்டர்ன் மியூசிக் மாதிரி எடுத்துக்கோ சோ புக் இல்லைன்னா பாட முடியாது வர்ணம் இன்க்ளூடிங் வர்ணம் புக் இல்லாம பாட முடியுது இல்ல இப்போ வர்ணமான்னு கேக்குறது அது வர்ணம் பட் அது வந்து அங்கிள் இப்போ ஒரு கேட்ஜெட் இருக்கிறதுனால நம்ம வந்து இப்ப எனக்குமே வைமண்டல் மாமா முதல்ல எல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுக்கறப்போ நான் அப்படியே தான் லேர்ன் பண்ணுவோம் அதுக்கப்புறமா தான் டேப் ரெக்கார்டர் எல்லாம் வந்தது சோ டேப் ரெக்கார்டர் எல்லாம் வந்ததுன்னா நம்ம அதுதான் இருக்கே அப்ப பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அது வந்து யூஸ் பண்ற விஷயத்துல இருக்கு அப்படி யூஸ் இட்ங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் லைக் யூ ரெஃபரன்ஸா யூஸ் பண்ணா டிஃபரண்ட் பட் ஐ டெல் மை ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு அவ கொண்டத வச்சே யூ ஹேவ் அனதர் கிளாஸ் அது மாதிரி பண்ணுன்னு சொல்லுவேன் அது போட்டுட்டு நீ பாடுற சமயத்துல நீ பாடுங்க because you it just gives you another class மாதிரி தான் யாருது அது மட்டும் அது வந்து மணி அதுமே என்னன்னா எக்ஸ்பெக்ட் பண்ற ஸ்டூடண்ட் கிட்ட இருந்து ஒரு ஸ்டூடண்ட் எப்படி எல்லாம் இருக்கணும் of course time varna one usually I expect some time consciousness கொஞ்சம் லேட் ஆனா see நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே அவாள் தெரிய மாட்டேங்கிறது இல்லையா கரெக்ட் அப்புறம் வந்து பாடுனானே அத கான்சென்ட்ரேட்டா பண்றது பாடுறது தட்ஸ் குட் லேர்னிங் process becomes easier teaching process becomes easier when you are you know a good student and அப்புறம் வந்து மெமரைஸ் பண்றது இம்பார்ட்டன்ஸ் அடுத்த கிளாஸ்ல வந்து பார்க்காம பாடுறது பிகாஸ் அவ ஒண்ணு மறந்து போயிடுறாங்க புஸ்தகம் பார்த்து பாடுறதுனால தே ஆர் யூசிங் தே ஆர் கட்டிங் டவுன் ஒன் பர்டிகுலர் ஏரியா ஆஃப் கான்சென்ட்ரேஷன் ஆன் தட் கான்சென்ட்ரேஷன் 100% கான்சென்ட்ரேஷன் பாடுறதுல இருக்க மாட்டேங்கிறது அப்போ பிறகு அதை பார்க்க வேண்டியது படிப்போ இதை அடுத்த லைன் பார்க்க வேண்டியது ஸோ யுவர் கான்சென்ட்ரேஷன் கோஸ் so another execution becomes less adha realize panna matengrava so that is what I think memorization is important because memorize panna creativity becomes more easier adhu illaya avanukku therinjirukku panni oru line manasla nanchin nee paadena manasa paadradhukkum paathu paadradhukkum difference irukku correct definitely appuram students vandu oru level ku mela ponadukku appuram avalte enna expectation ungalku of course I have a sort of a respect you know for what we given our the guru ngirdu open panni vittirukkar or knowledge so they are gaining it from somewhere else that's good good let them learn that's all so it's wider a learn panninda avval than advantage they learn correct so, their presentation may not be the same way in which you are taught but doesn't matter to them avadi open to me it doesn't matter ella kacheri namba poi check panna podala abadi paadra enna samajham correct So, Uncle, Rumba, thanks. Final, what do you want to tell? What kind of advice you want to give? Mostly in the fundamentals, nanna kathukana. Okay. Fundamentals, nanna kathandu, adhu, the swarangal, varnangal, geetam, varnam, adhala nariya kathandu, and the nariya varnangal kathukai, your base of your raga knowledge improves. Okay. Varnam is the one which gives you all this colorful presentation. அதனால தான் வர்ணம் சொல்றோம் அத. சோ அதோட என்ன அவாளுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா when you are singing know your basic tone of your voice. You know what is the basic tone of your voice? No. அதாவது நீ பார்த்தேனே நீ பாடிண்டே வர்ச்சே where you feel when you are singing for example basic அவளுடைய voice க்கு தகுந்த மாதிரி where you are comfortably start your அங்கதான் ஆரம்பிப்பாரு இது அத அது வந்து உனக்கு அட்வைஸ் பண்றாரு வாட் இஸ் அது மீனிங் அதுக்கு என்ன என்ன அர்த்தம் அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க கால் ஆரம்பிக்கிறதுனால your voice is more easy to join with the shruti அந்த ஒரு பர்టిక్యులர் ஸ்வரத்துல your voice is in alignment with the shruti
MS also does the same. If you look at it, Adam, Madala Aram Chavala, you put your arm because the Anger would study Panana, MS starts with the same thing too. Oh, okay. Interesting observations, but one other thing is this. Evla artist in the arm with her. Shuti Sahara, the artist in the arm with her. 25. So, okay. That will give us an idea what is your basic Shuti. Now, the Sajjana is a basic Shuti. So, you only observe it after knowing it. After learning a few songs, where it goes, you will be more in alignment. I'll tell you one thing. Adu observe pannikonu, learn pannirava. Apparam vandu adhe maari raagathila paatha kuda ஒரு frequency alignment நீ வச்சுக்கோங்க. இதை முதல்ல நான் சொன்ன பாயிண்ட் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் யூ ஷுட் பி கான்சியஸ் ஆஃப் தட் பர்டிகுலர் ஸ்வரம் வேர் யூ ஆர் கம்ஃபர்டபிள் இன் அலைன்மெண்ட் அண்ட் பேஸ் யுவர் அதர் பிரசன்டேஷன் ஆன் தட். ஓகே, அடுத்த ராகம் பிரசன்டேஷன் ஸ்வரம் எப்படி சத்தியம் எல்லா இதுலயும் இல்லாம இருக்காது. எனக்கு அன்கம்ஃபர்டபிள் இருக்க காந்தாரம் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்க. அப்படியா? ஓகே. அப்புறம் வந்து பிரெத் கண்ட்ரோல், அது மோஸ்ட்லி சில்ட்ரனுக்கு தெரியல எப்படி பண்றதுன்னு. பை அவங்க நடுவுல வார்த்தை பிரேக் பண்ணாம அந்த பிரீத்திங் எடுத்துக்காம பாடணும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கணும். இந்த வார்த்தையை பிரேக் பண்றச்சே நடுவுல பீட் பண்ணக்கூடாது. சப்த ஸ்வர அப்படின்னு சோ பில்லு சப்த ஸ்வர அப்படின்னு அதாவது சப்தம் பீக்கக்கூடாது. மூச்சு அது ஒண்ணு. அதெல்லாம் நோட் பண்ணிக்கலாம். பண்றச்சே இதை அப்சர்வ் பண்ணா நல்லா இருக்கும். அதாவது இந்த டோனல் குவாலிட்டி, அப்கோர்ஸ் என்னோட டோனல் குவாலிட்டி வேரிஸ் வித் டிஃபரெண்ட் வேர்ட்ஸ், அதையும் பார்த்துக்கணும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, மேலே இருந்து ஆரம்பிக்கிற கீர்த்தனையில வந்து யூ ஆர் மோர் சரபை, யூ ஹேவ் டு கிவ் மோர் எஃபர்ட் டு ரீச் எல்லாரும். அதுதான் ஒரே ஒரு பாயிண்ட் மறந்துட கூடாது எல்லாரும் இருக்கிற ஆர்டிஸ்டும். பிகாஸ் ஆஃப் எஸ்எம்சி தான் இத்தனை அதர் ஆர்கனைசேஷன்ஸ் ஆல்சோ டெவலப்ட். எஸ்எம்சி இல்லைன்னா மற்றெல்லாம் வரவே வராது. பிகாஸ் அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணது எஸ்எம்சி தான். மியூசிக் இவ்வளவு பேர் இருக்கும் அப்படின்னு அதுதான் நினைச்சுக்கணும். வென் பீப்புள் ஆர் யூனோ வென் தேர் ஆஸ் டு சிங் தே ஷுட் சப்போர்ட் தம். அந்த மாதிரிதான் எல்லாரும் பண்ணணும். ஓகே. Thank you so much. Thank you. That's welcome. I hope Nation uncle, it's a real treasure for the community, Carnatic music lovers, future generation, ellarkume. Thank you so much. Guru Brahma, Guru Vishnu, Guru Devo Maheshwara, Guru Sakshat Parabrahma, Tasmai Shri Gurave Namaha. To all my gurus, starting with my mother, my first guru, and subsequently Srimati, late Srimati Andalamal, who laid the foundation for my temple of music. My next guru, late Sri Krishnamurti Kittamanna, who opened the door of creativity to the temple of my music, the Isai Koil. The subsequent gurus, late Sri P. N. Raghav Rao and late Sri Ramnath Krishnan, showing the way to the Sanctum Sanctorium in that temple, and Sangeetha Kalanidhi, late Sri K.V. Narayana Sami Mama, showing the deity, my Ishta Devada, in the heart of that temple. All of them had been instrumental in instilling the importance of music and art in my life. Thank you for making me realize that music is the essence of my life. A guru does not just teach you how to sing a song alone, but teaches you the power of music.
By the grace of God and Gurus, I was fortunate enough to taste a little drop of Sampradaya Sankeetam. For that, I am thankful to Almighty. To my wife, Raji, my heartfelt thanks for all the support she has given me. Last, but not the least, to Mrs. Gayatri Bharat, who has taken a lot of effort in producing this musical musings, which the very first of its kind in Sydney, herself being one of the Nada Vinyasinis, exploring the music to produce her own brand of Sangeetam. A very big thank you to you, Gayatri. Thank you. Namaskar. அது வந்து இந்த மாதிரி ஜாவளி எல்லாம் மாமி நிறைய கத்துருக்கா. மாமி வந்து வாழ்வா, நானும் மாமிட்ட இருந்து நானும் அதெல்லாம் கத்து வைக்கணும். சென்னைக்கு வந்தா வா, ஒரு கச்சேரி விடாம பாவம் சாரும் மாமி எல்லா கச்சேரிக்கும் வருவா. வெரி குட். எல்லா கச்சேரியும் வந்து கேட்டுட்டு என்கரேஜ் பண்ணுவார். அப்புறம் அதுக்கு ஃபீட்பேக் எல்லாம் இருக்கும். லெவல்ல நம்ம எல்லாருக்கும் கத்துட்டு இருக்கிறதுனால வந்து ஒரு மியூசிக் பிகர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க முடிஞ்சது.